ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ், வெல்கம் டு வசந்த் விஜே இன்ஃபோடெக். நம்ம கிட்ட ரீசெண்டாக மிஸ்டர் ரவிச்சந்திரன் சார் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவரோட டெஸ்க்டாப் பிசி வந்து பவர் ஆன் ஆகல. தென் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லி கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து அவரோட டெஸ்க்டாப் வந்து நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துருந்தோம். ஓவரால் செக் பண்ணி பார்த்துருந்த வந்து அவர் டெஸ்க்டாப் பிசியில் வந்து ஹார்ட் டிஸ்க் இல்லை. ஸோ அதனால நாங்கள் வந்து மினிமம் வந்துட்டு ஒரு 240 GB SSD வந்து அப்கிரேட் பண்ணலாம்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பார்த்ததில் ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக ஜென்ரல் சர்வீஸ் வந்து கம்ப்ளீட்டாக பண்ணியிருந்தோம். ஸோ டெஸ்க்டாப் மதர் போர்ட் செக்ஷன் அண்ட் வந்து கூலிங் ஃபேன் செக்ஷன் அண்ட் வந்து ப்ராசஸர் செக்ஷன் அண்ட் வந்து SMPS அண்ட் கேபினெட் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஏர் ப்ளோயர் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருந்தோம். சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து விண்டோஸ் 10 வந்து விண்டோஸ் 7ல் இருந்தது விண்டோஸ் 10 வந்து இன்ஸ்டால் பண்ணி நாங்கள் வந்து SSDயில் வந்து விண்டோஸ் 10 அப்கிரேட் பண்ணி நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். ஸோ டியர் கஸ்டமர்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து சிஸ்டம் அப்கிரேட் பண்ணணும் ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வசந்த் விஜய் இன்ஃபோடெக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.